ஈஸி ஸ்நாக் 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம் அப்படின்னு சில பேர் எப்படி இந்த டிஷ்ஷுக்கு டைட்டில் வச்சாங்கன்னு தெரியல. எனக்கெலாம் உருளைக்கிழங்கு வேக வச்சதுக்கு அப்புறமா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அதுக்கு வேக வச்ச 2 உருளைக்கிழங்க தோல் உரித்து இந்த மாதிரி பவுலில் சேர்த்துட்டு நல்லா மேஷர் வச்சு மேஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் தெரியுற இன்க்ரீடியன்ட்லாம் ஒன்று ஒன்றா அதில் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி டைட்டான டோவாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த டோவை சின்ன சின்ன ஃபிங்கர்ஸ் மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அவுட்டர் கோட்டிங்க்கு மைதா மாவு தண்ணியில் கரைச்சிட்டு கார்ன்ஃப்ளேக்ஸ் மிக்சியில் போட்டு 2 சுற்றி வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு இதுக்கு கையால் க்ரஷ் பண்ணால் சரி வரல. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் பொடி பண்ணதுக்கப்புறம் தான் கரெக்டாக வந்துச்சு. ஃப்ரீசரில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பேலன்ஸை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு மறுநாள் ஃப்ரை பண்ணேன். சூப்பர் கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த ஆனுவல் லீவில் உங்கள் கிட்ஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு குட்டி ஷார்ட்ஸோடு வரேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ஹோம் குயின்.